to our channel SangaiTamilanVlogs. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படினு பாத்தீங்கன்னா Yamaha showroom ல தான் இருக்கோம். Sankarankovil இருக்கிற Sri Gomathi Auto Agencies அவங்க தான் Yamaha showroom dealership எடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம இந்த Yamaha showroom ல Yamaha ஓட புது பைக் Fz X லான்ச் பண்ணிருந்தாங்க இல்லையா? அந்த பைக்கோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் ஓவர்வியூ, அது போக அந்த வண்டியை நம்ம டெஸ்ட் டிரைவ் பண்ணி பார்க்கலாம் வண்டி எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ வாங்க நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஷோரூமோட ஒரு ஓவர்வியூ பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம ஷோரூமில் இருக்கிற ஸ்டாஃப்ஸ் கிட்ட வண்டியை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்கலாம். Ramesh. நீங்கள் நம்ம ஷோரூமில் என்ன மேனேஜராக இருக்கிறீங்க? நம்ம ஷோரூம் பற்றி நீங்கள் சொல்லுங்கண்ணே. ஷோரூம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா 20 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. இந்த வருஷத்தோட 21 வருஷமும் ரன் ஆகிட்டு இருக்குது. சேல்ஸு இவங்க இது சேல்ஸு, சர்வீஸு, ஸ்பேர்ஸு இந்த 3 இதுவும் பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம சேல்ஸ் சர்வீஸ் வந்து நீங்கள் சங்கரங்கோயில் மட்டும் பண்ணுறீங்களா இல்லை? சங்கரங்கோயிலில் வந்து மெயின் பிரான்ச் இருக்குது, சப் டீலர் நாங்கள். மெயின் டீலர் வந்து திருநெல்வேலி. எங்களுக்கு பிரான்ச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரிவலம் இங்கேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது. கரிவலமில் ஒரு புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர்ஸில் வந்து புளியங்குடி இருக்குது. புளியங்குடியில் ஒரு ஆஃபீஸ் புக்கிங் ஆஃபீஸ் போட்டுருக்குறோம். ஸ்டாக் அவைலபிலிட்டி ஒரு 70 வெஹிக்கிள்ஸ் வரை நம்ம வச்சுருக்கோம். சங்கரங்கோயில் ப்ளஸ் வந்து புளியங்குடி கரிவலத்தில் ஒரு 15 பைக்ஸ். ஓகே, சூப்பர் சூப்பர். அண்டு நம்மக்கிட்ட அவைலபிள் மாடல்ஸ்னு எல்லா மாடல்ஸும் இருக்குமா இல்லை? அவைலபிள் மாடல்ஸ் Yamahaல இப்போ கரண்ட்டில் ஸ்கூட்டர்ஸில் இருந்து பைக்ஸ் வர எல்லா மாடல்ஸும் எல்லா கலர்ஸும் அவைலபிள். சூப்பர்ண்ணா, ஓகேண்ணா. இப்போ MT-15ல் வந்து எனக்கு வந்து பிளாக் வேணும், ஸ்பெஷல் எடிஷன் வேணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் உடனே ரெடி பண்ணிடலாமா இல்லை வித்தின் 1 டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்? 1 டேஸ். அதாவது மோஸ்ட்லி ரன் ஆகிற பைக்ஸ் எல்லாமே நமக்கு அவைலபிள்ஸ் இருக்கும். கலர் வேரியன்ட் எதுவும் வேணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னா வித்தின் 1 டேஸில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஓகே. ஃபினான்ஸ் அவைலபிலிட்டி எல்லாமே இருக்குது. மினிமம் ஸ்கீம்ஸில் இருந்து என்னென்ன பண்ணி கொடுக்குமோ கஸ்டமருக்கு ஃபேவரட்டாக எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம். R15ல 4 மாடல்ஸ் இருக்குது. இப்போ R15ல எல்லா கலர்ஸுமே எப்போவுமே அவைலபிலிட்டி இருக்கும் நமக்கு. சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அண்டு நம்ம ஷோரூமில் வந்து எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி வேறு எக்ஸ்ட்ரா சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறீங்க? எக்ஸ்ட்ரா சர்வீஸ் கம்பெனி கொடுக்குற சர்வீஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதாவது ஆஃபர்ஸ்னு வண்டி எடுக்கும்போது நமக்கு என்ன ஆஃபர்ஸ் இருக்காங்களோ நம்மளோட மெயின் டீலரோட ப்ரைஸ் என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணுறாங்களோ அதே ப்ரைஸ்க்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இங்கேருந்து நீங்கள் திருநெல்வேலியில் போய் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு நான் திருநெல்வேலி ப்ரைஸ்க்கே நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவேன். நான் அங்கேருந்து நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மட்டும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அந்த சார்ஜஸ் மேக்ஸிமம் கேட்கும். கஸ்டமரோட இது முடியலை அப்படின்னா திருநெல்வேலியில் என்ன ப்ரைஸ் இருக்கோ அதோட மெயின் டீலரோட ப்ரைஸ்க்கு பண்ணி கொடுத்துருவோம். ஓகே ஓகே, சூப்பர். அண்டு இப்போ Fz Xக்கும் Fz V3க்கும் இருக்கிற வித்தியாசம் என்னென்ன? ஃபஸ்ட்டு FZ X இந்த 2 மாடலுக்கு வந்து இன்ஜின் வைஸ் எல்லாமே சேம் தான். இன்ஜின் வைஸ் 149 cc போட்டிருக்கிறாங்க. 149 இப்போ எல்லாம் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏர் கூல்டு இன்ஜின் தான். ஃபியூச்சர்ஸ் வைஸ் வந்து கொஞ்சம் டிஃபர் பண்ணியிருக்காங்க. மெட்டாலிக் பாடி இப்போ வந்துருக்குது, எல்லாமே மெட்டல் பாடியில் வந்துருக்குது. இதுக்கு முன்னாடி உள்ளதுக்கு எல்லாமே ஃபைபர் பாடியில் இருந்துச்சு. வெயிட்டுன்னு கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 4 கிலோ டு 5 கிலோ மட்டும்தான் கம்பேரிசனுக்கு இருக்குது. சிசி வைஸ் எல்லாமே சேமு. ரைடு ஃப்ரீ இருக்கும். இப்போ இருக்க சீட்டு கம்ஃபோர்ட்டு, அந்த வண்டியோட சேஸு ப்ளஸ் கியர் சிஸ்டம், பிரேக் சிஸ்டம் இது எல்லாமே வந்து ஃப்ரீயாக ரைட் ஃப்ரீ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஓகே ஓகே. நம்ம வண்டி Fz X பார்க்கலாம். Fz X பற்றி நீங்கள் சொல்லுங்கண்ணா, வண்டியோட ஸ்பெக்ஸ் பற்றி சொல்லுங்கள். Fz X வந்து சேம் 149 cc வண்டி கொடுத்துருக்குறாங்க. இன்ஜின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏர் கூல்டு இன்ஜின், சேம் ஏர் கூல்டு இன்ஜின் தான் கொடுத்துருக்குறாங்க. Fz பழைய Fz S-ஓட சேம் இன்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரேம் வைஸு, டேங்க் வைஸு, பாடி வைஸ் மட்டும் எல்லாமே மாற்றிருக்காங்க. ரைடிங் ஃப்ரீ அப்படிங்கிற ஒரு இது கான்செப்ட் கொண்டு வந்ததுனால சீட்டு, இன்ஜின் இந்த இது எல்லாமே, இந்த சீட் வந்து டோட்டலாகவே மாறி இருக்கும். அப்படியே வண்டி பாருங்கள். சீட்டோட இது வந்து பார்த்தீங்கன்னா லெதர் சீட்டு, சீட்டோட குஷன் இதெல்லாமே மாற்றிருக்கிறாங்க. ஃப்ரேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் பைக் இதுவும் ரைடிங்கோட பைக் இருக்கிற மாதிரி ரைடிங் ஃப்ரீ இருக்கிற மாதிரி உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்ஜின் வைஸ் எல்லாமே ஏர் கூல்டு இன்ஜின் எல்லாமே சேம் தான்.
பாடி வைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு மக்காரில் இருந்து டேங்க்கில் இருந்து எல்லாமே வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்குறாங்க. பழைய எபிசெட்டு பழைய எபிசெட் எஸ் இந்த எபிசெட் எக்ஸுக்கும் டிஃப்ரென்சியேஷன் பார்த்தீங்கன்னா 4 kg தான் வித்தியாசம் இருக்கும். அது 135 இது 139 kg இருக்கும். டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க 10 லிட்டர் கெப்பாசிட்டி. 10 லிட்டர் அதில் வந்து 13 லிட்டர் இருக்கும். இதில் 10 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் வந்து டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இந்த டபுள் டிஸ்கில் ஃப்ரண்ட்டு மட்டும் உங்களுக்கு ஏபிஎஸ் கொடுத்துருப்பாங்க பிரேக்கிங் சிஸ்டம் பொறுத்தளவுக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் இது வந்து ஃப்ரண்ட் ஹெட்லைட்டு பேக்கோட டைல் லாம்ப் எல்லாமே வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம எல்இடியில் கொடுத்துருக்குறாங்க. பவர் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட் இருக்கும். MT-R15 கம்பேர் பண்ணும்போது அதை விட உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும் இதில் வந்து. அதுக்கடுத்து வந்து ப்ளூடூத் இதில் வந்து எபிசெட் எக்ஸில் வந்து ப்ளூடூத் எபிசெட் எக்ஸ்ன்னு சொல்லி ஒரு கனெக்டிவிட்டியோட ஒரு ப்ளூடூத் ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ப்ளூடூத் ஒய்ங்கிற ஒரு கான்செப்ட் போட்டு கொடுத்துருக்குறாங்க. ப்ளூடூத் பழைய வண்டியில் வந்து எபிசெட் எபிசெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து இண்டிகேட்டர் பாஸ்வேர்டு இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இண்டிகேட்டரில் பாஸ்வேர்டு செட் பண்ணிக்கிற மாதிரி அந்த இதில் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த மாடலில் வந்து எப்படின்னா கனெக்ட் ஒய்ன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு ஆப்ஷன் மட்டும் இருக்காது. இதில் அட்வான்டேஜாகவே இருக்கும் உங்களுக்கு. கிளஸ்டர் மீட்டரில் வந்து என்னென்ன அட்வான்டேஜ் அப்படின்னா நம்ம கஸ்டமரோட ஃபோன் ஸ்மார்ட் ஃபோனில் வந்து எபிசெட் எக்ஸு கனெக்ட் ஒய்ங்கிற ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் அந்த வண்டியில் வந்து கஸ்டமரோட இன்கமிங் கால்ஸு அவுட் கோயிங் கால்ஸு கஸ்டமரோட இன்கமிங் மெயிலு அந்த மெயில்ஸ் ஹிஸ்ட்ரி எல்லாமே உங்களுக்கு பார்த்துக்கலாம். இந்த இதில் டிஸ்பிளேலேயே உங்களுக்கு வந்துடும். நார்மலாக வந்து மீட்டரில் வந்து ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி என்ன இது இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபியூலோட அளவு வந்து உங்களுக்கு பார்த்துக்கலாம். இதில் வந்து அட்வான்டேஜாக வந்து ஃபோன் கால்ஸ் வர்றது, அது போக கஸ்டமரோட ரைடிங் ஹிஸ்ட்ரி எவ்வளோ ஓட்டியிருக்கிறாங்க, 1 மந்த்து ஃபியூல் கன்சப்ஷன் பார்த்துக்கலாம், 1 இயர் வரை மேக்ஸிமம் பார்த்துக்கலாம். கன்சப்ஷன் என்ன இருக்குது அப்படிங்கிறது ஒரு அடிஷ்னலாக உங்களுக்கு இருக்கும். அதேமாதிரி வந்து சார்ஜர் போர்ட்டோட கொடுத்துருக்காங்க. சார்ஜர் போர்ட் வந்து இந்த சென்டர் இதில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கீக்கு பக்கத்தில் நம்ம கிளஸ்டர் மீட்டருக்கு சென்டரில் கொடுத்துருக்குறாங்க. அந்த போர்ட் வந்து நம்ம காரில் கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த சாக்கெட் மட்டும் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா அந்த சாக்கெட் போட்டு நீங்கள் வந்து மொபைல் ஃபோனை அந்த ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டேங்க் கவர் ப்ரொவைட் பண்ணாங்கன்னா அந்த டேங்க் கவரில் வந்து நீங்கள் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அந்த இது ஒன்று அட்வான்டேஜாக கொடுத்துருக்காங்க. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பழைய கிளஸ்டர் மீட்டருக்கும் இப்போ உள்ள கிளஸ்டர் மீட்டருக்கும் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து நம்ம எடுத்து பேசணுங்கிறது இல்லை. ஃபோனோட எல்லா இதுவுமே டிஸ்பிளே ஆயிரும் உங்களுக்கு. இதிலே கால்ஸ் பேச முடியுமா? இதிலே கால்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணி பேசிக்கலாம். உங்களுக்கு அட்டன் பண்ணி பேசிக்கலாம். ப்ளஸ் வந்து கன்சப்ஷன் தானே மெயின். மைலேஜ் என்ன நம்ம கண்டுபிடிக்க முடியாது. கன்சப்ஷன் ஃபர்ஸ்ட் இந்த வண்டியில் மட்டும்தான் நம்ம கன்சப்ஷன் பார்க்குறது. நீங்கள் இப்போ மைலேஜ்னு சொன்னதுனால கேட்குறேன், வண்டியோட மைலேஜ் எவ்வளோண்ணே? மைலேஜ் வந்து கம்பெனி வந்து கொடுக்குறதுன்னு வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து மைலேஜ் வந்து நமக்கு மென்ஷன் பண்ணி எந்த ஆட் எதுவுமே கிடையாது. நம்மளோட கஸ்டமர் ஃபீட்பேக் வந்து 55 வரை இருக்குது. ஏன்னா எல்லாமே ஃபியூல் இன்ஜெக்டர் தான். பழைய மாடல் கார்பரேட்டருக்கும் இந்த இதுக்கும் பார்க்கும்போது மைலேஜ் வந்து த்ராட்டில் மூலியமாக தான் உங்களுக்கு கனெக்ட் ஆகும். த்ராட்டில் நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் ஸ்பீடு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து வண்டியோட வந்து மைலேஜ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். எல்லா கஸ்டமருக்கும் ஒரே மாதிரி இது இருக்கும் நம்ம சொல்ல முடியாது. எஃப்ஐ இன்ஜெக்டரை பொறுத்தளவுக்கு காமனாக எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. 60-70 ஸ்பீட் மெயின்டைன் பண்ணிங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு ஒரே மைலேஜ் இருக்கும். 80-90 மெயின்டைன் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஓகே, ஸோ மக்களே இது வந்து எஃப்ஐ இன்ஜின்கிறதுனால நம்மளோட தாட்டல் ரெஸ்பான்ஸ் பொறுத்து தான் மைலேஜ் இருக்கும். ஸோ வெரைட்டி போகாமல் நிதானமாக போனால் நல்ல மைலேஜ் இருக்குன்னு நான் சொல்கிறாங்க. ஓகேண்ணே. அண்ட் இதோட பொசிஷனே வந்து ஃபுட்பேக்கே வந்து ஒரு க்ரூசர் ஸ்டைலில் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸ்டைல் இப்போ லேட்டஸ்ட் இந்த இது அதெல்லாம் எல்லாமே மாறும். உங்களுக்கு பெடல் சிஸ்டம், கியர் சிஸ்டம் எல்லாமே சேம் 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் ரைடு ஃப்ரீயாக இருக்கிறனால உட்காந்து போகும்போது எல்லாமே டோட்டலாக மாறும். பிரேக்கிங் சிஸ்டமும் சரி, கியர் போடுறதும் சரி, சீட்டும் சரி. அதுமாதிரி பின்னாடி வந்து வீட்டில் வந்து ஓட்டுறது வந்து அதாவது லோக்கலில் ஓட்டுறது லாங்கில் ஓட்டுறதுக்குன்னு வந்து பைக்ஸை வந்து பிரிப்பாங்க. லோக்கலில் ஓட்டுற மாதிரி பைக் வேணும், லாங்கில் ஓட்டுற மாதிரி பைக் வேணும்னு பிரிப்பாங்க. இப்போ என்ன இது ரைடு ஃப்ரீ, லோக்கல்லையும் ஓட்டலாம், நீங்கள் லாங்லேயும் ஓட்டிக்கலாம். சாதாரண உள்ள லோக்கல் மார்க்கெட்டிங் பீப்புளும் எடுத்துக்கலாம். ஃபேமிலி ட்ரிப் இதுக்கு போகிறதுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து மெயினாக வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஈஸியாக வந்து அவங்களுக்கு ஏறி இறங்குறதுக்கு இருக்கிற மாதிரி அந்த இதில் தான் கொடுத்துருக்காங்க. சீட்டிங்குமே ஓரளவுக்கு டக்குனு ஏறி உட்காந்து ஷார்ட்டாக இருக்கிறவங்களும் சரி, ஹைட்டாக இருக்கிறவங்க யாருக்குனாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து MT-R15 என்ன பிக்கப் இருக்கோ அதே 149 cc அந்த பிக்கப்பு டார்க் வேல்யூ வந்து உங்களுக்கு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஆமாம். இந்த டேங்க் மேலே வந்து இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அக்சரி கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த ஒரு பேட் மேலே இப்போன்னு வந்து கம்பெனிலேருந்து ஓஇஸ் பேர்ஸ்ன்னு சொல்லி கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. பம்பர் மட்டும் தான் இப்போ ஓஇஸ் பேர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர் பஸ்ஸரு ப்ளஸ் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பட்டர்ஃப்ளை டைப்பில் பம்பர் கொடுத்துருவோம். இது போக அடிஷ்னலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா இதில் வந்து நம்ம டேங்க் பேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ராச்சஸ் இந்த மாதிரி இருக்கனால ஏற்கனவே உங்களுக்கு மேட் ஃபினிஷிங்கில் தான் மேலே வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் டேங்க் பேடுங்கிறது இதில் வந்து அவசியம் கிடையாது. நம்ம டேங்க் நம்ம மொபைல் வந்து கனெக்ட் பண்ணுறதுனால மொபைல் ஸ்டாண்ட் பார்த்துட்டே ஓட்டணும்,
சேஃப்டி இது இல்லை அப்படின்னா நம்ம டேங்க் கவர் வேணால் ப்ரொவைட் பண்ணிடலாம். டேங்க் கவர் ப்ரொவைட் பண்ணி அதில் மொபைல் வச்சுக்கிற மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வண்டி கையில் டெஸ்ட் ட்ரைவ் வந்துருச்சு. நம்ம இப்போ டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இக்னிஷன் ஆன் பண்ணுவோம். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் செமையாக இருக்குங்க. பாருங்கள், ஆர்பிஎம் மீட்டர் இங்கே கொடுத்துருக்காங்க, இங்கே ஓடோ கவுண்டருக்கு ட்ரிப் மீட்டர் கொடுத்துருக்குறாங்க, அண்ட் ஃபியூல் அண்ட் கீ போடுற இடமே வந்து மாற்றிட்டாங்க. இந்த இடத்துல கீ போடுறதுக்கு பதிலாக இந்த இடத்துல வந்து ஒரு சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது. ஆனால் என்ன, இது வந்து நம்ம அடாப்டர் தனியாக வாங்கி போடுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான் எனக்கு இதில் ஒரு சின்ன மைனர் இதாக இருக்குது. மற்றபடி வண்டியோட அந்த ஓட்டுற அந்த ஒரு ஃபீலே வந்து நல்லா இருக்குது. உட்காந்து உட்காந்ததுமே ஹேண்டில் பார் பொசிஷன் நல்லா இருக்குது. ஸோ வாங்க இப்போ நம்ம ஒரு ரைடு போகலாம். ஓகே, இப்போ நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணலாம். வாவ், அந்த இன்ஜின் செமையாக நாக்காச்சுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற அந்த கிராங்கே வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஓகே, கிளம்பலாமா? ஓகே, அந்த ஃபுட்பேக் பொசிஷனே வந்து கொஞ்சம் நல்லா அப்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுட்பேக் பொசிஷனே நம்ம வந்து வாவ் ஸ்மூத்தாக இருக்குங்க. கியர் ஷிஃப்டிங், த்ராட்டில் சவுண்ட் நல்லா இருக்குது, அண்ட் த்ராட்டில் ரெஸ்பான்ஸுமே நல்லா இருக்குது. ஹாரன் தான் கொஞ்சம் ஒரு பெரிய வண்டி ஹாரன் மாதிரி தெரியலை. ஃபுட்பேக் பொசிஷன் வந்து கொஞ்சம் அப்ரைட்டடாக இருக்குங்க. அதாவது மேலே ஏறி இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு ரொம்ப ரிலாக்ஸ்டாக ஒரு க்ரூசர் பைக்கோட ஃபீல் கொடுக்குது. ஸோ வண்டியோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நல்லாவே போகுது. ஆக்சுவலி ஆர்பிஎம் வந்து 4000 ஆர்பிஎம் கிட்ட ரீச் ஆகுது. சிட்டி டிராஃபிக்கில் கூட நல்லா வண்டி ஸ்மூத்தாக நிம்பிள் பண்ணி போக முடியுது. அதாவது நல்லா கட்டடிச்சு போக முடியுது. பிரேக்கிங் ரெஸ்பான்ஸும் சடனாக இருக்குது, நல்லாவே இருக்குது. ஓகே, வண்டி ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. நல்லாவே கட்டடிச்சுலாம் போகலாம். சிட்டி டிராஃபிக்கில் கூட நல்லா போகலாம். ஹேண்டில் பார் நல்லா வைடாக இருக்குங்க. அதனால ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பிரேக்கிங் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பக்காவாக இருக்குது. யமாஹா வண்டியோட பிரேக்கிங் எப்போவுமே நல்லா இருக்கும். அண்ட் இதுலேயுமே சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ ஒரு ஸ்ட்ரெச் எடுத்து பார்க்கலாம். பிரேக்கிங் செமையா இருக்கு. வண்டியில வைப்ரேஷனே என்னால ஃபீல் பண்ண முடியல. நியர்லி 6000 ஆர்பிஎம் ரீச் பண்ணிட்டேன். இப்போ வரை எனக்கு வைப்ரேஷன் தெரியல. ஸோ அதே மாதிரி வண்டியோட கிரிப்புமே நல்லா ஸ்டெடியா இருக்குங்க. வாவ்,
நம்ம இந்த Fz X-ஓட வண்டியோட த்ராட்டில் பண்ணி பார்ப்போம். இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குது, சைலன்சர் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வண்டியோட இன்ஜின் சவுண்டு எப்படி இருக்குன்னு கேளுங்க. அண்ட் இப்போ வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்டு கேளுங்க. எக்ஸாஸ்ட் நோட் ஒரு ரோட் இருக்குங்க, நல்ல ரோட். ஃபோர்க் வந்து எப்படின்னா நம்ம R15 MT எல்லாத்துலேயும் இருக்கும்போது டெலிஸ்கோப்பிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வேற எல்லா இருக்க மாடல் எல்லாத்த விட வந்து இந்த பூட் வந்து அடிஷனலாக அந்த ரப்பர் பூட் மட்டும் வந்து அடிஷனலாக கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட கிளட்ச் வந்து வெட் கிளட்ச் தான் போட்டிருக்காங்க, வெட் டைப் கிளட்ச்லாம் போட்டிருக்காங்க. R15 MT மட்டும் தான் ஸ்லிப்பர் கிளட்ச் போட்டிருக்காங்க. 6 ஸ்பீடு கியர் பாக்ஸுங்கிறனால 5 ஸ்பீடு இதுக்கு வந்து நார்மல் வெட் கிளட்ச் எல்லா வண்டி FGல இருக்க மாதிரி சேம் தான் போட்டிருக்காங்க. இப்போ இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் எவ்வளோன்னு வருது? ஆன் ரோட் ப்ரைஸ் நம்ம ஏரியாவுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1,45,000 1,45,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 45,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. 1000 rupees வேரியன்ட் இருக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். கலர்ஸு 3 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று வந்து மட்டும் தான் சைனிங், ப்ளூ மட்டும் தான் சைனிங்கில் கொடுத்துருக்காங்க. மற்ற 2 கலர்ஸ் வந்து காப்பர் ஒன்று, மேட் பிளாக் ஒன்று கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 கலர்ஸ். கலர் வைஸ் எதுவும் இது போகிற வேரியண்ட் ஒன்றும் கொடுக்கல. ப்ளூடூத் கனெக்டிவிட்டியோடு வர்றது இப்போ உள்ள ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளூடூத் இல்லாத டிவைஸும் வருது. ப்ளூடூத் இல்லாததும் ஒரு 3,000 2,000 சம்திங் டிஃப்ரென்ஸில் இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஓகே. அப்போ இது 1,45னா அது ஒரு 42 சம்திங் வரும் உங்களுக்கு. ஃபியூச்சரில் வரும். இப்போ வந்து லான்ச்சிங் மட்டும் இந்த கலர்ஸ் மட்டும் போட்டுருக்காங்க. கலர் வைஸ் கிடையாது. கம்பெனிலே வந்து ப்ளூடூத் அவைலபிள், ப்ளூடூத் ஃபிக்ஸ் ஆகியே வருது. பழைய எபிசெட் Xல பார்த்தீங்க அப்படின்னா கலர் வைஸ் டிஃபரன்ஷியேஷன் உண்டு. இதில் வந்து கலர் வைஸ் டிஃபரன்ஷியேஷன் கிடையாது. சேம் ரேட்டில் தான் இப்போ எல்லாமே சேம் பிரைஸ். ஆமாம், பழைய வண்டியில் ரெட் கலர், பழைய வண்டியில் வந்து ரெட் கலர் சைனிங் இது ஒன்று இருக்கும், மேட் ஃபினிஷிங் ஒன்று இருக்கும். இந்த இதில் வந்து அந்த இது இருக்காது. ஓகே ஓகே மக்களே, பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன் மட்டும்தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து ப்ளூடூத் கனெக்டிவிட்டி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் இப்போதைக்கு சொல்ல முடியாது. அண்ட் உங்களுக்கு அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ப்ளூடூத் வேண்டாம், எனக்கு நார்மல் வெர்ஷன் போதும் அப்படின்னா வெயிட் பண்ணி வாங்கணும். அண்ட் இப்போது இருக்கிற டெக்னிக்கல் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இந்த வண்டியில் சூப்பராக இருக்குது. அண்ட் பாருங்கள், உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வண்டியை புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புக்கிங்கில் தான் போய்கிட்டு இருக்குது. இன்னும் வந்து வண்டி வந்து ஃப்ரீயாக சப்ளஸாக கிடைக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த Fz X-ஓட ரிவ்யூ பார்த்தோம். ஸோ வண்டியோட ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருக்குது. நான் என்னோடய பர்சனல் ரைடு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். ஸோ வண்டி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சீக்கிரமாகவே உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஷோரூமுக்கு புக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சங்கரங்கோயிலில் இருக்கிற மக்கள் வந்து சீக்கிரமாக நம்ம Yamaha ஆட்டோ ஏஜென்சிஸ்க்கு வாங்க. அவங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்கிறாங்க. பண்ணிடலாம்லண்ணே? ஓகேண்ணே. ஓகே கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. See you guys in the next video. Until then, it's bye from SangaiTamilanVlogs.